யாருக்குமே பூனை அப்படிங்கிற உயிரினத்தை தெரியாம இருக்க மாட்டீங்க. ஒண்ணு உங்க தெருவில் பார்த்துருப்பீங்க, இல்லைன்னா நீங்க வளர்த்துட்டு இருப்பீங்க. ஏன், நான் கூட தான் வளர்க்குறேன். அதே மாதிரி பூனைங்க காட்டுல வளர்றதா இருந்தா அது எப்படி இருக்கும்? காட்டுல வளர்றதா இருந்தா சிங்கம் புலி அப்படி சொல்லல, இதே மாதிரி சைஸ்ல இதே மாதிரி பூனைங்க காட்டுல வளர்றது. டாப் 5 வைல்ட் கேட்ஸ், அதாவது காட்டுல வளர்ற 5 பூனைகளை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வெல்கம் டு இன்ஃபோ கைட் தமிழ். நம்பர் 1, ஸ்பாட்டட் லின்சாங். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 0.45 கிலோ தான் இருக்கும். இதோட உடல் அளவு 36லேருந்து 38 சென்டிமீட்டர் வரைக்கும் தான் இருக்கும். இதோட வாலோட அளவு பார்த்தீங்கன்னா 30லேருந்து 33 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி இதோட உயரத்தை பார்த்தீங்கன்னா 13லேருந்து 14 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும். இது எங்கெங்கெல்லாம் வாழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்டர்ன் நேபாள், இந்தியாவில் உள்ள சிக்கிம், அசாம், அதுக்கப்புறம் பெங்கால், அதுக்கப்புறம் பூட்டான், நார்த் ஈஸ்டர்ன் மியான்மர், நார்தர்ன் தாய்லாந்து, லாவோஸ், அப்புறம் சதர்ன் சைனாவில் உள்ள வெஸ்டர்ன் சிச்சுவன், யுன்னன் குயிரு, அதுக்கப்புறம் சவுத் வெஸ்ட் காங்ஸி. இது மரத்துக்கு மேலே ஏறியோ இல்லை கிரவுண்ட்லேயோ வேட்டையாடும். என்னென்னலாம் வேட்டையாடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோடன்ஸ், எல்லா எலி வகைகளையும் சாப்பிடும். அதுக்கப்புறம் தவளை, அதுக்கப்புறம் பாம்பு, அதுக்கப்புறம் கர்கஸ். செத்துப்போன அனிமல்ஸ் தான் கர்கஸ்ன்னு சொல்லுவாங்க. இது செத்துப்போன எல்லா அனிமல்ஸையும் சாப்பிடும். நம்பர் 2, செர்வல். இதோட தோல் உயரத்தை பார்த்தீங்கன்னா 54லேருந்து 62 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும். இதோட வெயிட் 9லேருந்து 18 கிலோ வரைக்கும் இருக்கும். இதோட வாலோட அளவு 30 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும். இது நைட்டு மாதிரி காலையிலையும் நல்லா ஆக்டிவாக இருக்கும். இது எங்கே வாழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில் மட்டும்தான் இதை பார்க்க முடியும். ஆப்பிரிக்காவில் எங்கெங்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொரோக்கோ, அதுக்கப்புறம் துனிசியா, அதுக்கப்புறம் அல்ஜீரியா. இங்க கிட்டத்தட்ட அது அழிய போகுது. அதுக்கப்புறம் சவுத் ஆப்பிரிக்கா ஃபுல்லாவே அது வாழுது. ஒரு தடவை இந்த பூனை நாய்களுக்கெல்லாம் பயந்து மரத்துக்கு மேல 30 அடி ஏறி இருக்கு. இது ஒரு நாள்ல, அதாவது 24 மணி நேரத்துல 15லேருந்து 16 உயிரினங்களை வேட்டையாடுது. என்னென்னலாம் வேட்டையாடி சாப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோடன்ஸ், அதாவது எல்லா எலி வகைகளும். இது 70லேருந்து 95% அதோட பசியை தீக்குது. முக்கியமா பிளைராக்ஸ், அதுக்கப்புறம் ஸ்மால் பேர்ட்ஸ், சின்ன சின்ன பறவைங்க, அதுக்கப்புறம் தவளை, அதுக்கப்புறம் எல்லா பூச்சிங்களையும் சாப்பிடும். அதுக்கப்புறம் ரெப்டைல்ஸ், டியூக்கர்ஸ், ஹேர்ஸ், அதுக்கப்புறம் ஃப்ளெமிங்கோஸ், அதுக்கப்புறம் புல்லை சாப்பிடும். இது ஜீரணம் ஆகிறதுக்கு, அதாவது டைஜஷனுக்கு. நம்பர் 3, ஃபோசா. இது எங்க வாழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவுக்கு கீழே உள்ள மடகாஸ்கர் அப்படிங்கிற கண்ட்ரியில் தான் வாழுது. இங்கே மட்டும்தான் அதை பார்க்க முடியும். இதோட உயரத்தை பார்த்தீங்கன்னா 70லேருந்து 80 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 5.5லேருந்து 8.6 கிலோ வரைக்கும் இருக்கும். இதோட வாலோட அளவு 65லேருந்து 70 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும். இது காலையிலையும் சரி ராத்திரியிலையும் சரி ரொம்ப ஆக்டிவாக வேட்டையாடும்.
என்னென்னலாம் வேட்டையாடி சாப்பிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரே மவுஸ் லெமூர், இது வந்து 50% அதோட பசியை தீக்குது. அதுக்கப்புறம் டயடமன் சிஃபாக்கா, அதுக்கப்புறம் ட்ரெண்ட்ரெக்ஸ், அதுக்கப்புறம் ரோடன்ஸ், எல்லா எலி வகைகளையும் சாப்பிடும். அதுக்கப்புறம் லிசார்ட்ஸ், எல்லா பல்லி வகைகளையும் சாப்பிடும். பேர்ட்ஸ், பல வகையான பறவைகளை சாப்பிடும். அப்புறம் இன்செக்ட்ஸ், முக்கால்வாசி பூச்சிகளை சாப்பிடும். அதுக்கப்புறம் கிராப்ஸ், நண்டுகளை சாப்பிடும். நம்பர் 4, கெராக்கல். இது எங்க வாழுது, எங்கெங்கெல்லாம் பார்க்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிரிக்கா, அதுக்கப்புறம் இந்தியா, அதுக்கப்புறம் சென்ட்ரல் ஏஷியா, அதுக்கப்புறம் மிடில் ஈஸ்ட். இதோட தோல் உயரத்தை பார்த்தீங்கன்னா 40லேருந்து 50 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும். இதோட வெயிட் வந்து 8லேருந்து 18 கிலோ வரைக்கும் இருக்கும். இது மேக்ஸிமம் எவ்வளோ வருஷம் வாழும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16 வருஷம் வாழும். பறவைகளை வேட்டையாடுறதுக்கு 12 அடி வரைக்கும் இது குதிக்கும். இது என்னென்னலாம் வேட்டையாடி சாப்பிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேப் கிரிஸ்கோக், காமன் டியூக்கர், ஷீப், கோட், புஷ் பிளைராக்ஸ், ராக் ஹைராக்சஸ், ஹேர்ஸ், பேர்ட்ஸ், பல வகையான பறவைகள், அப்புறம் லிசார்ட்ஸ், எல்லா பல்லி வகைகளும், அதுக்கப்புறம் பாம்பு, அதுக்கப்புறம் இன்செக்ட்ஸ், எல்லா பூச்சிகளும். நம்பர் 5, மார்கே. இது எங்க வாழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சதர்ன் மெக்சிகோ, அதுக்கப்புறம் சென்ட்ரல் அமெரிக்கா, அதுக்கப்புறம் சவுத் அமெரிக்கா, சிலது நார்த் அமெரிக்காலையும் வாழுது. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 2.6லேருந்து 4 கிலோ வரைக்கும் இருக்கும். இதோட உடல் அளவு வந்து 48லேருந்து 79 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும். இதோட வாலோட அளவு வந்து 33லேருந்து 51 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும். இதனால 12 அடி வரைக்கும் குதிக்க முடியும். இது என்னென்னலாம் வேட்டையாடி சாப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரங்கு, பறவைகள், அப்புறம் முட்டை, அப்புறம் லிசார்ட்ஸ், எல்லா பல்லி வகைகளும், அப்புறம் தவளை, அதுவும் ட்ரீ ஃப்ராக்ஸ், மரத்தில் இருக்க தவளை, அதுக்கப்புறம் ஸ்குவிரல்ஸ், அப்புறம் கேன் ராட்ஸ், இது ரொம்ப பெரிய எலி மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கின்னி பிக்ஸ், சில நேரம் புல்லையும் சாப்பிடும் அதோட டைஜஷனுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தெரிய வரணும்னு நினச்சினா பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. மற்றவங்களும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவில் ஏதாவது பிடிச்சிருந்துச்சு இல்லை புதுசாக கற்றுக்கிட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி சந்திக்கிறேன். நன்றி.